ஹாய் மெகாட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னோட வீடியோ பார்க்குற அனைத்து நல்ல இதயங்களுக்கும் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி நல்ல வீடியோஸ்லாம் போடுவேன். நிறைய நம்மளோட படம் ஷூட்டிங்ஸ்லாம் போயிட்டு இருக்கு. இனிமேல் நிறைய பார்ப்பீங்க. உங்களுக்கு தெரியாத கருத்துக்கெல்லாம் சொல்றோம்னு நினைக்கிறோம். சொல்லிடுவோம். ஓகே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 3 விதமான சவுண்ட் எஃபெக்ட்ஸ்லாம் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வந்திருக்கேன். அது என்னென்னு பார்ப்போமா? ரேஸ் கார் இருக்காது பார்த்தீங்களா, அது வந்து அப்படி தூரத்துல வந்து அப்படி நம்ம கிராஸ் ஆகி அப்படி அங்கே போனால் எப்படி இருக்கும், அதோட சவுண்ட் எஃபெக்ட் எப்படி இருக்கும்னு பார்க்குறதான் பார்ப்போமா? இதே நிறைய கார் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்ல. இது கார் சவுண்டா இல்ல ஈ சவுண்டா நினைக்கிறீங்களா? அது நீங்க எடுத்துக்கங்க எப்படியோ. சரியா? அடுத்து வந்து டிவி ஓடிட்டு இருக்குது. அப்ப வந்து டிவி திடீர்னு சிக்னல் இல்லாம கட் ஆயிடுச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போமா? அதுக்கு முன்னாடி வந்து அந்த மோட்டார் பைக் சவுண்டு மட்டும் விட்டுறேன். அது ஸ்டார்ட் ஆகி அப்படி மூவ் ஆகி வேகமா போனா எப்படி இருக்குன்னு பாத்துக்கலாமா? அப்போ ஒரு சுத்திட்டு அந்த டிவி சவுண்டு, அது சிக்னல் கிடைக்காம இருந்தா இப்போ டிவி சவுண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? வாடி புள்ள வாடி, வாடி புள்ள வாடி, உன்னை மட்டும் நினைச்சிருக்கேன் நெஞ்சுக்குள்ள வாடி. என்னடா திக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? இப்படிதான் சவுண்டு வரும் இடையில ஸ்ட்ரக்கான, அதனால அப்படி. ஓகேவா? அடுத்து என்ன, இது இந்த ஹாலிவுட் படத்துல அப்படின்னு வரும் இல்லைங்க, ஜும்பி, அதோட சவுண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? பயந்துடாதீங்க, பயப்பட மாட்டேன்னு நினைக்கிறேன். இந்த அந்த ஜும்பியோட சவுண்ட் எஃபெக்ட் நல்லா இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க, நல்லா இல்லைன்னா கமெண்ட்லேயே காட்டிட்டுப்புங்க. ஓகேவா? அப்புறம் அந்த லைக்னு ஒன்று இருக்கும், அதை அமுத்திருங்க. அடுத்து அந்த வீடியோ கீழே ரெட் கலர்ல சப்ஸ்கிரைப்னு இருக்கும், அதை அமுத்திருங்க. அது வெள்ளையா இருந்தா ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். அது பண்ண தேவையில்லை. பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. நான் என்கரேஜ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்து நான் போற வீடியோ பாருங்க, நல்லபடியா போடுவோம். எங்களோட படம்லாம் இன்னி கொஞ்சம் வெயிட்டிங், ஷூட் போயிட்டு இருக்கு. கண்டிப்பா வந்துகிட்டே இருப்பேன் இடையில. ஓகேங்களா? நிறைய வாய்ஸ் எல்லாம் பண்றோம். ஓகே, இப்ப தண்டை கட்டிக்கிச்சு. பாய். நன்றி நன்றி நன்றி.